சொல்லட்டமா? பிரதர். ஆமீன். வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுக்கு கூடாக எடுத்து வரப்போகிற துதிகளுக்காக, ஜெபங்களுக்காக, வேத வார்த்தைக்கூடாக, வேத வாசிப்பு கூடாக நன்றி செலுத்திக் கொண்டு உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்களாமா. God bless you. ஆமேன். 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 நன்றி பிரதர். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் வழக்கம் போல தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்தில் நாங்கள் ஒரு மனமாக கூடி வந்திருக்கிறோம். தேவனை ஆராதிக்க போகிறோம். அதிசயமான எங்கள் தேவன், அவருடைய பரிசுத்தமான இந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்க போகிறோம். அவருடைய கிருபை என்றைக்கும் எங்களோடு இருக்கிறது என்று நினைத்து நாங்கள் ஆராதிக்க போகிறோம். ஒரு மனமாக நாங்கள் ஆராதிக்க தந்த இந்த நேரத்திற்காகவும் நாளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்தி ஆராதனை கூடாக கடந்து செல்ல போகிறோம். அதற்கு முன்பாக 136வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்டு ஆராதனை கூடாக கடந்து செல்வோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பகலில் ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எகிப்தியருடைய தலைச்சங்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். நன்றி ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கம் நிறைந்த அன்புள்ள தேவனாய் எங்களோடு இருந்து எங்களை நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அளவில்லாத உம்முடைய கிருபைகள் எங்களை நடத்துவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நீர் பெரியவராய் எங்கள் மத்தியில் வீற்றிருப்பதற்காக உமக்கு நன்றி. வானாதி வானங்களை உண்டாக்கின எங்கள் தேவாதி தேவனுக்கு முன்பாக எங்கள் இரு கண்களையும் நாங்கள் ஏறெடுத்து இரு கரங்களை உம்மை நோக்கி உயர்த்தி வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை ஆராதிப்பதற்காகவே உம்முடைய பாதத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இரக்கம் நிறைந்த உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் வல்லமையுள்ள தேவன் என்று உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். நீர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர் என்று உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் நீதிபரர் என்று உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா. ஏழைகளின் புகலிடமும் எளியோரின் நம்பிக்கையுமாயிருப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நேர் வழியா எங்களை நடத்தி வருகிறவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பலவீனங்களை நீர் சுமந்து கொள்வதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து வைத்து இதுவரையும் எங்களை கண்ட தேவன், ஒவ்வொரு நாளும் எங்களை காண்கிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவில் எங்களை தெரிந்தெடுத்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவனுள்ள காலமெல்லாம் நீர் எங்களை காக்க வல்லவரான தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாக நாங்கள் உம்மை நோக்கி உம்முடைய பாதத்திற்கு வரும்போது உம்முடைய வாக்கென்னும் கோலினால் எங்களை நடத்தும் எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜீவனையே எங்களுக்காக தந்து சிலுவ மரத்தில் பலியான எங்கள் தேவன் நீர். ஜீவனோடு இருக்கும் காலம் எல்லாம் உம்மோடு வாழ கிருபை செய்பவரே, உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே.
நீர் எங்கள் பக்கத்தில் இருப்பதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. நீர் எங்கள் மெய்ப்பராய் இருக்கிறதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை தகப்பனே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறேன். எங்கள் ஆத்மாவை நேரிய பாதையில் நடத்தி கொண்டு வருபவரே, நீதியின் பாதையில் நடத்துபவரே, உமக்கு நன்றி. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்க செய்பவரே, உமக்கு நன்றி. பலமும் திடனையும் தந்து எங்களை நடத்தி கொண்டு வருபவரே, உமக்கு நன்றி. வார்த்தைகள் மூலம் எங்களுக்கு பக்கபலமாக நிற்பவரே, உமக்கு நன்றி ஐயா. அந்த வார்த்தைகள் எங்களுக்கு பலமூட்டும் வார்த்தைகளாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள காலம் எல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கேருவீன்கள் சேராவின்கள் மத்தியில் வீற்றிருப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. இருபுறமும் கருக்குள்ள பட்டு எங்களை கரங்களில் கொண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் என்றும்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பெரியவர் என்றும்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் கிருபை நிறைந்தவர் என்றும்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கம் நிறைந்தவர் என்றும்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இம்மானுவேலன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வலது கரம் எங்களை தாங்கி நடத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பை தந்து எங்களை நடத்தி கொண்டு நீர் வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. எங்கள் கால்கள் வலுவாதபடி நாங்கள் நடக்கும் வழியை விசாலமாக்கி தந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. கொடுமையான மனுஷருக்கு எங்களை தப்புவிக்கிற தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களை விசாரிக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மேல் வைக்கும் விசுவாசத்திற்கு மேலாக கிருபை அளிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதமான விதமாக கரம் பிடித்து நடத்தும் தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கும் நேரங்கள் எல்லாம் நீர் எங்களை கண்ணோக்கி பார்க்கும் தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் தந்து மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வார தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பாதத்தில் நின்று நாங்கள் உம்மை ஆராதிக்கும் நேரங்கள் எல்லாம் உம்முடைய இரக்கத்தின் கண்கள் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எரிகிற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் எங்களை தப்புவிக்க வல்லவராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கால்களை வலக்கி நீக்கிவிடும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உறங்காமல் தூங்காமல் எங்களை காத்து கொள்பவராக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அழைத்த தேவன் நீர் எங்களை கைவிடாதவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நான் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. நான் ஆராதிக்கும் தேவன் நீர் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. எரிகின்ற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் விடுவிக்க வல்லவரே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. நாம் ஆராதிக்கும் தேவன் நீர் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. நம்மை காக்கிறவர் தூதரை அனுப்பிடுவார், அக்கினி ஜுவாலையிலே அவியாமல் காத்திடுவார். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே.
நம்மை அழைத்தவரோ கைவிடவே மாட்டார். கலங்காமல் முன் சென்றிட கரம் பற்றி நடத்திடுவார். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. நாம் ஆராதிக்கும் தேவன் நீர் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. சத்துருவின் கோட்டைகளை தகர்த்திட உதவி செய்வார். தயங்காமல் முன் சென்றிட தாங்கியே நடத்திடுவார். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. நன்றி ஆண்டவரே. இடைவிடாமல் நாங்களுமே ஆராதிக்கிறோம். இடைவிடாமல் நாங்களுமே ஆராதிக்கும் போது உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுகிறது ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் செய்கிற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய முகம் நோக்கி பார்த்த எங்களை உம்முடைய கிருபையின் கண்கள் இந்த நேரத்தில் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் நோக்கமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருவின் கரத்தில் இருந்து விடுதலை தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் நீர் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் வைத்து இம்மட்டும் காத்து நடத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவனே. பிதாவினிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனாய் நீர் இருந்து நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று உம்முடைய பரிசுத்தமான கரத்தால் நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உன் தாய் உன்னை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்றவரே. தண்ணீரை நீ கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், அக்கினியில் நடக்கும் போது நான் கூட இருப்பேன் என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எப்படியான ஒரு அக்னி போன்ற சோதனையில் நாங்கள் நடக்க வேண்டி வந்தாலும் எங்களை இலகுவாய் நடத்தி வந்த தேவன், வார்த்தைகளால் எங்களோடு இடைப்பட்ட தேவன், வார்த்தைகள் மூலம் எங்களை ஆறுதல் படுத்தின தேவன் நீர் ஆண்டவரே. அகில உலகை படைத்த எங்கள் நல்ல தேவனே, எண்ணி முடியாத சுடர்களை எல்லாம் பெயரை சொல்லி அழைத்த எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கரத்தால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே முன்னின்று சத்துருவை துரத்தும் எங்கள் நல்ல தேவனே, எங்களுக்காக யுத்தம் செய்யும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. என்னிலும் பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவிக்கிறவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலக படைத்த எங்கள் நல்ல தேவனே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எண்ணி முடியாத சுடர்களை எல்லாம் பெயரை சொல்லி அழைத்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன தேவன், ஒரு தாயினும் மேலாக ஒரு தகப்பனிலும் மேலாக எங்களை ஆதரித்து வந்த தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை போல இரக்கமுள்ள தேவன் வேறு யாரும் இல்லை. உம்மை போல நல்ல தேவன் வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. 10,000களில் சிறந்த எங்கள் தேவாதி தேவன் நீர் மட்டும் தான் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை போல ஒரு தேவன் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உன்னதமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லா நாமங்களிலும் மேலான நாமத்தை கொண்ட தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே நீர் யாவையும் செய்து முடிக்கிறவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை கைவிடாத கண்மலையாய் நீர் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
பரிசுத்தமானவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இரக்கம் நிறைந்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே இயேசுவே உம்மை போல் யாரும் இல்லை. என் இயேசுவே இயேசுவே உம்மை போல் யாரும் இல்லை. 10,000ங்களில் சிறந்தவர் நீரே, ரூபத்தில் பூரணரே, பள்ளத்தாக்கில் லீலியே, சாரோனின் ரோஜா, பரிசுத்தம் வானவரே. இயேசுவே இயேசுவே உம்மை போல் யாரும் இல்லை. உம்மை போல் யாரும் இல்லை. உம்மை போல வேறொரு தேவனும் இல்லை. உன்னதமானவரே, எல்லா நாமங்களிலும் மேலான நாமம் ரட்சிப்பு உம்மில்தானே. இயேசுவே இயேசுவே உம்மை போல் யாரும் இல்லை. உம்மை போல் யாரும் இல்லை. எனக்காக யாவையும் செய்பவர் நீரே, கிருபையுள்ளவரே, எல்லா நாளும் எப்போதும் என்னோடு இருப்பீர், கைவிட கண்மலையே. இயேசுவே இயேசுவே உம்மை போல் யாரும் இல்லை. உம்மை போல் யாரும் இல்லை. உம்மை போல் யாரும் இல்லை. நன்றி ஆண்டவரே. உம்மை போல வேறொரு தேவன் இல்லை ஆண்டவரே. நீர் இரக்கமும் மனதிருக்கமும் உள்ள தேவனாக எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். 10,000ங்களில் சிறந்த எங்கள் தேவாதி தேவன் நேர். உம்மை போல இரக்கமுள்ள தேவன் வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. நாங்கள் ஆபத்தான நேரங்கள் உம்மை கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்காகவே நீர் இறங்கி வருகிற தேவன். உம்முடைய நிழலில் எங்களை மறைத்துக் கொள்ளுகிற தேவன். வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசுகிற தேவன். அந்த வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில் நீர் கிரிக்கை செய்யும் தேவன். எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கும் தேவன். உம்மை போல இரக்கமுள்ள தேவன் வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. இந்த நேரத்தில் உம்முடைய செவிகள் எங்களுக்காக திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த நேரத்திலும் உம்முடைய கரங்கள் எங்களை அணைக்க காத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காகவே கடைசி துளி ரத்தத்தையும் எங்களுக்காகவே நீர் பலியாக்கின தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த நாமத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தின எங்கள் நல்ல தேவன் நீர். அந்த நாமத்தை தெரிந்த எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என்றவரே. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்றவரே. நீர் வாக்கு மாறாத தேவன் ஆண்டவரே. நீர் சொன்னதை செய்து முடிக்கும் தேவன். கிழக்குக்கும் மேற்குக்கும் அவ்வளவு தூரமும் உம்முடைய இரக்கங்கள் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. தாழ்மையில் இருந்த எங்களை தயவாய் தூக்கி எடுத்த எங்கள் நல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சரீரங்களில் நீர் வாசம் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் எங்கள் இருளை வெளிச்சமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகள் ஒவ்வொன்றையும் நீர் பலப்படுத்தும் தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வழிகளை நீர் செம்மைப்படுத்தும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரும்பு தாழ்பாட்களையும் பெண்களை கதவுகளையும் உடைக்கும் எங்கள் வல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே.
உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்றும் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. கோணலானவைகளை செம்மையாக்கி கரடுமுரடானவைகளை எல்லாம் சமமாக்கும் தேவன் நீர் மட்டும் தான் ஆண்டவரே. எங்கள் கால்களை எல்லாம் மான்கால்களாக்கி உயர்ந்த தலங்களில் எங்களை நிறுத்தி வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம நன்றியோடு ஸ்துதிக்கிறேன் ஐயா. ஆராய்ந்து முடியாத காரியங்களை எல்லாம் எண்ணி முடியாத அதிசயங்களையும் எங்கள் வாழ்க்கையில் செய்கிற எங்கள் தேவாதி தேவனுக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்றும் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்யும் வல்லமையுள்ள தேவனுடைய பாதத்தில் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மை போல அதிசயமுள்ள தேவன் வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. உமாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை என்றும் நோக்கி பார்க்கிறோம். என் தேவனால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்றும் நோக்கி பார்க்கிறோம். உன் தேவனால் முடியாத காரியம் ஒன்று உண்டோண்டு எங்களை பார்த்து கேட்ட தேவன் நீர் அல்லவோ ஆண்டவரே. வார்த்தைகள் மூலம் நீர் எங்களை கேட்ட தேவன் அல்லவோ ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் பாடும் போதும் துதிக்கும் போதும் எங்கள் மத்தியில் இறங்கி வருகிற தேவன் நீர். எங்கள் மத்தியில் உயிருள்ள தேவனாக வீற்றிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா, என் வாழ்விலே வந்தீரையா, புது வாழ்வு தந்தீரையா, என் வாழ்விலே வந்தீரையா, புது வாழ்வு தந்தீரையா, நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா, தாய் தன் பாலனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்றவரே, உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே, உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே, எந்தன் வழிகள் உமக்கு முன்னே நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா, இமை பொழுதும் என்னை மறந்தாலும் இரக்கத்தாலே என்னை சேர்த்துக் கொள்வீர், உந்தன் அன்பை நான் மறப்பேனோ, உந்தன் அன்பை நான் மறப்பேனோ, ஜீவனாள் எல்லாம் பாடிடுவே, நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா, என் வாழ்விலே வந்தீரையா, புது வாழ்வு தந்தீரையா. நன்றி ஐயா. இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வந்த எங்கள் நல்லவரே, எங்களை மறவாமல் நினைப்பவரே, சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடும் உம்முடைய பாதத்தில் வந்து நிற்க செய்தவரே, நிர்மூலமாகாமல் காத்து கொண்டவரே, பரிசுத்தமான உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஆராதிப்பதற்காகவே எங்களுக்கு ஜீவனை தந்த தேவன், உம்மை ஆராதிப்பதற்காகவே இன்றைய நாளை எங்களுக்காக தந்த தேவன் நீர். பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று இன்றைய நாளில் நீர் சித்தம் கொண்டபடியா நாங்கள் உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீர் நினைக்காவிட்டால் நாங்கள் உம்மை துதிக்க முடியாத ஆண்டவரே, நீர் நினைக்காவிட்டால் நாங்கள் உம்மை துதித்து பாட முடியாத தகப்பனே. நீர் தந்த இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஒவ்வொரு கிருபைகளையும் நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற
வல்லமையுள்ள தேவனுடைய பாதத்தில் வந்து உம்மை ஆராதிக்க வைத்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பலவீனமான நேரமெல்லாம் பலத்தால் எங்களை இடைக்கட்டி நடத்தின தேவன் நீர். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம் ஆண்டவரே. எங்கள் குடும்ப மருத்துவராக இருந்து எங்களை காத்து கொண்ட தேவன், இரவும் பகலும் எங்களை நினைத்து இதுவரையும் எங்களுக்கு உதவி செய்த தேவன், உறங்காமல் தூங்காமல் எங்களை காத்து கொண்ட தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் நினைத்து இதுவரை நடத்தினீரே, நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தான் ஐயா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். பலவீன நேரங்களில் பலம் தந்தீரையா, சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று ஆராதிக்கவும் துதிக்கவும் உமக்கு நன்றி செலுத்தவும் வைத்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.